வணக்கம். இன்றைக்கி சௌசௌவு, முள்ளங்கி, ஒரு 2 தான் வெண்டைக்காய் போட்ட ஒரு சாம்பார். இந்த கடுகு பெருங்காயத்தை பொரிச்சிட்டு கடுகு தாளித்து அதில் இந்த நல்லா அலம்பிட்டு சுத்தமாக தோல் நீக்கணும். தோலோடு போடணுங்கிற அது தோல் நீக்கினேன் வெஜிடபிள்ஸ் அதில் கொட்டி நல்லா அது கொஞ்சோண்டு நல்லா வதக்கிட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயோ அல்லது தூள் கடலெண்ணெயோ விடணும், கலப்பெண்ணெய் விடக்கூடாது. 2 தாளித்து போட்டுட்டு இதை நல்லா வதக்கி அதில் சும்மா ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தில் பாதி கூட போதும், புளியை கரைச்சி விட்டுட்டு தேவையான மிளகாப்பொடி நான் அந்த எண்ணெயிலேயே காய்கறிகளோடு போட்டு வதக்கிடுவேன். பச்சை வாசனை, மிளகாப்பொடி வாசனை, கார வாசனை இருக்காது. வதக்கிட்டு புளியை கரைச்சி விட்டுட்டு நல்லா கொதிக்க இது நெக்ஸ்ட் முட்டினோடனே இப்போ கொஞ்சம் ஒரு பருப்பு, கொஞ்சமாக அதுக்கு தேவையான பருப்பு வேக விட்டு வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துட வேண்டியது. பருப்பை சேர்த்துட்டோன்னே நல்லா ஒரு கலரை கழுவி விடுவோம். இந்த பருப்பை கொட்டி கலரிட்டோன்னே ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கணும். இறக்கணுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவையான சௌசௌ முள்ளங்கி சாம்பார். இறைஞ்சிடுவது பக்தியோடு நமக்கு ஆகாரங்களும் பண்ணுறது. ஏன்னா போன சமையல்னு பேர் வச்சதுனால போடுறேன். தயவுசெய்து பார்க்கும்போது நடுவில் இருக்கிற ஆரோ மார்க்கை யாரும் தொடாதீங்கோ. கீழே உள்ள இங்கிலீஷ் 2 வரியை தொடுங்கோ. அப்போ தான் ஸ்க்ரீன் ஃபுல்லாக செல்லில் தெரியும். மிக்க மகிழ்ச்சி. இது வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்பலாம். எல்லா குழந்தைகளும் பெரியவா வரைக்கும் பக்தி நிறையா இருக்குது. பக்தி ஒரு சேனல் தான் இது. நடுவில் கும்பகோணம் சமையல்னு பேர் வச்சுருக்காங்க, பழசம் விடக்கூடாதுன்னு நடுவில் ஒரு வெஜிடேரியனாக ஃபுல்லாக போட்டுருக்கேன். இது நல்லா போய்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஏனத்தை மாற்றிக்க வேண்டியது தான். இதுதான் சௌசௌ முள்ளங்கி 2 வெண்டைக்காய் போட்ட வெஜிடபிள் சாம்பார். தேங்க்யூ. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. உங்களுடைய பேராளருக்கு மிக்க மகிழ்ச்சி. கழிப்புடன் உங்கள் நண்பன் ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம் கேட்டக்கோவை. தேங்க்யூ. கும்பகோணம் சமையலில் சௌசௌ முள்ளங்கி வெண்டைக்காய் சாம்பார். தேங்க்யூ. மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு பக்தி நிகழ்ச்சி.